Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs. சிவகாசி தொகுதி அதிமுக வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ராஜேந்திர பாலாஜி தனது வெற்றிக்காக தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டார். சிவகாசியில் உள்ள சிஎஸ்ஐ மற்றும் கத்தோலிக்க தேவாலயங்களுக்கு சென்ற அவர் அங்கு நடைபெற்ற திருப்பலியில் பங்கேற்றார். அப்போது பாதிரியார்கள் ராஜேந்திர பாலாஜியின் வெற்றிக்காக பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதம் செய்தனர். மேலும் தேவாலயங்களை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், சபை மக்கள் உள்ளிட்டோர் ராஜேந்திர பாலாஜிக்கு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்வில் சிவகாசி சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ஜான் மகேந்திரன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.